பேர் நஜிமுதீன். ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கோம். யூடியூப்ல ஏசியன் மோட்டார்ஸோட ஆட் பார்த்து நல்லா இருந்துச்சு ப்ரிஃபரன்ஸ். ஸோ அதை வச்சு நம்ம இங்கே வந்து பார்த்தோம். ஸ்விஃப்ட் கார் வச்சிருக்கோம் 2016 மாடலு. இப்போ வந்து கம்ப்ளீட்டாக காரை சேஞ்ச் பண்ணியாச்சு. ப்ளஸ் வந்து நம்ம எக்ஸாஸ்ட் மாற்றி இருக்குது. ரொம்ப குட் சர்வீஸ், ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட்லியாக எல்லாம் டீல் பண்ணாங்க. ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மாடிஃபிகேஷன் கார் பண்ணா A to Z கம்ப்ளீட்டாக மாற்றி தராங்க. ஸோ என்னோட ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் ஏசியன் மோட்டார்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வெளியே போகலாம். தேங்க்யூ.